வணக்கம் மகளே! நான் தான் உங்க வாலுப்பேன். கௌதம் பேசிட்டு இருக்கேன். அண்ட் தென் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆம்ஜி பர்ட்ஸ்வெல். ஓகே மகளே! இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோல தான் உங்கள மீட் பண்ண வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த வீடியோவோட கடைசியில உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், அதாவது நம்ம கிவ் அவே பத்தின விஷயத்த சொல்லப் போறோம். ஆமா மகளே! நாம வந்து 10K ரீச் பண்ணோனே கிவ் அவே தரேன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாம இப்ப அந்த ப்ராடக்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ என்ன கிவ் அவே குடுக்க போறோம் அப்படிங்கிறது நீங்க கெஸ் பண்ணீங்க அப்படின்னா, மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து எனக்கு கீழ வந்து கமெண்ட் பண்ணுங்க. அத பத்தின வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்ல நெறைய போட்டுருக்கோம். அதுவும் கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்க. என்னென்ன வீடியோஸ்லாம் போட்டுருக்கோம்னு சொல்லிட்டு. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிரும் நம்ம என்ன கிவ் அவே குடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே! இன்னைக்கான வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிக்ஸ் அப்டேட் தான் பார்க்க போறோம். நம்ம ரொம்ப நாள் ஆச்சு சிக் அப்டேட் பார்த்து. ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு எல்லாமே குரோத் ஆயிட்டாங்க. இன்னும் 10 டூ 15 டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, நெஸ்ட் அவுட் ஆயிடுவாங்க. நெஸ்ட் அவுட் ஆன உடனே உங்களுக்கு இன்னொரு சூப்பரான வீடியோ இருக்கு. அதாவது சேல்ஸ் வீடியோ இருக்கு. நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் சேல்ஸ் வீடியோ அதுவா கூட இருக்கலாம். ஸோ இந்த விஷயம் தான் இன்னைக்கு ஃபுல்லா உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானும் மறக்காம டச் பண்ணிக்கோங்க. அப்பனா தான் இந்த மாரி நெறைய இன்ட்ரஸ்டிங்கான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க நாம இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். ஓகே மக்களே! இன்னைக்கான வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதாவது நம்ம பஜ்ஜீஸ்க்கு வந்து 7 டேஸ் 7 ஃபுட் சேலஞ்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ நீங்க வந்து உங்க ஃபுட் ஷெட்யூல் வந்து நீங்க என்னென்ன ஃபுட் ஷெட்யூல் யூஸ் பண்றீங்க அப்படிங்கிற விஷயத்த எனக்கு என்னோட Facebook அல்லது Instagram பேஜ்ல வந்து எனக்கு டைரக்ட்டா மெசேஜ் பண்ணுங்க. முடிஞ்சா அதோட கிளிப்ஸ் அதாவது 7 டேக்கு 7 ஃபுட் நீங்க வைக்கிற மாரி கிளிப்ஸ் எல்லாம் எனக்கு கிடைச்சா, அத வந்து ஒரு வீடியோவா மேக் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்க. ஸோ நான் வந்து அதில ரேண்டமா ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிட்டு, என்னோட அப்கமிங் வீடியோஸ்ல ஒரு வீடியோல கண்டிப்பா உங்கள மென்ஷன் பண்ணி அந்த வீடியோவ உங்களுக்கு பண்றேன். ஸோ இது மூலியமா உங்களோட பஜ்ஜீஸ் நீங்க என்னென்ன வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நீங்க எந்த அளவுக்கு ப்ராப்பரா பஜ்ஜீஸ்க்கு வந்து ஃபுட் டயட் மெயின்டெயின் பண்றீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களால தெரிஞ்சுக்க முடியும். இது எனக்கு மட்டும் இல்லாம நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிக்கிறேன். ஸோ மறக்காம எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்க. ஓகே மக்களே! நாம நம்மளோட அப்டேட்டுக்கு வரலாம். ஸோ அப்டேட்ல நாம வந்து இந்த 6 பார்ட்டிஷன்ல இருக்க பஜ்ஜீஸ பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அண்ட் தென் அவங்களுக்கு வந்து எத்தன சிக்ஸ் எல்லாம் இப்ப வந்து ஆயிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம யார் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான். ஸோ இந்த மேல 2 பேர் என்னன்னே தெரியல. சீரியஸா செட் ஆகவே இல்ல. ஸோ அதனால வந்து மேல் அண்ட் ஃபீமேல் கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸா பிரிச்சு வச்சிருக்கேன். ஸோ இன்னும் ஒரு 10 டேஸ் இருக்கட்டும். 1 மந்த் நல்லா இந்த சம்மர் கொஞ்சம் ரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் இவங்கள வந்து ப்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ரெயின்போ ஸ்ப்ளிட் மாரி கலர் செமையா இருப்பாங்க. அண்ட் தென் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும் கோபால்ட் ஒயிட் ஃபேஸ் தான். ஸோ 2 பேருமே ஒரு நல்ல ஃபீமேல் தான். நல்ல ஒரு ஸ்டேஜ்லயே இருக்காங்க. மேல்லாம் செப்பரேட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி அவங்கள ப்ரீட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம யார் பார்க்க போறோம்னா, நம்ம ஜாக்கோட பையன் தான். ஸோ நம்ம ஜாக் மாரியே ஓரளவுக்கு செம்மையா இருப்பான். ஸோ இவன்ட்ட ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனோட ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அக்ரெசிவ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம லைட்டா ஐ இன்ஃபெக்ஷனும் வந்துருந்துச்சு. ஸோ அதனால நான் டப்புன்னு என்ன பண்ணோம் அப்படின்னா, டப்புன்னு செப்பரேட் பண்ணிட்டோம். பட் உள்ள வந்து ஒரு 5 சிக்கு இருந்தாங்க இல்லையா? ஸோ அதில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் அக்ரெசிவ் ஆனதுனால கிட்டத்தட்ட 3 சிக்க வந்து போட்டு தள்ளிட்டாங்க. ஆமா மக்களே! எனக்கே ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஸோ அதனால உடனே எடுத்து செப்பரேட் பண்ணிட்டோம். மீதி இந்த 2 சிக்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 டூ 6 டேஸா வந்து மேல் மட்டும் தான் ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. ஸோ ஓரளவுக்கு சூப்பராவே இருக்காங்க சிக் எல்லாமே. நான் கூட கொஞ்சம் பயந்தேன் எங்கடா மேல் வந்து ஃபீட் பண்ணாம விட்டுருவாங்களோ அப்படின்னு நினைச்சு. அப்படிலாம் பண்ணவே இல்ல. ஸோ ஃபீமேல் நான் பிரிச்சு எடுத்துட்டாலும் மேல் தான் இப்ப கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்குக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா, மேல் தான் இந்த சிக்கெல்லாம் ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில வந்து இந்த 5 சிக்ல வந்து பார்த்தீங்கன்னா, 3 சிக்க வந்து ஃபீமேல் கொண்டனால, இந்த 2 சிக் மட்டும் தான் இப்ப இருக்காங்க. இந்த 2 சிக்கும் கலர் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு கான்ட்ராஸ்ட்டான அந்த கிரீன் கலர் மாரி சொல்லலாம். இன்னொருத்தவங்க வந்து லைட்டா அந்த ப்ளூயிஷ் கிரே கலர் மாரி சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்லோ ஃபேஸ்ல 2 பேருமே வந்திருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கும் செம்மையா இருக்காங்க. மெயினா இந்த மேல பத்தி சொல்லி ஆகணும். ஜாக்கோட பையன் அப்படிங்கிறனால ஒரு நல்ல ரிசல்ட் குடுத்தாங்க. பட் ஃபீமேல் பிரச்சனைனால இந்த ஒரு இஷ்யூ வந்திருக்கு. நம்மளோட நெக்ஸ்ட் பேர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஸ்னோ தான். ஸோ ஸ்னோவ பத்தி ஒரு இன்ட்ரஸ்டிங்கான விஷயம் இருக்கு. கண்டிப்பா அப்கமிங் கிவ் அவே வீடியோலாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த விஷயத்த உங்க கூட ஷேர் பண்றேன். ஸ்னோக்குன்னே தனியா ஒரு வீடியோ மேக் பண்ண போறேன். அது என்ன வீடியோவா இருக்கும் அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்ப பார்த்தீங்கன்னா, அவங்கலாம் முருங்கைக்கீரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு முருங்கைக்கீரைலாம் உங்க ஏரியால கிடைச்சுச்சு அப்படின்னா, கண்டிப்பா பஜ்ஜீஸ் குடுக்கலாம். ரொம்பவே வந்து நல்ல ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ அத குடுக்குறப்ப அவங்க வந்து குரோத்தும் நல்லாருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க உடம்பு சேர்ந்த எல்லா சக்தியுமே கிடைக்கும். ஸோ இவங்க கிட்ட எத்தன சிக் இருக்காங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ஸோ இப்ப நீங்க பார்க்கலாம். ஃபீமேல் வந்து நல்லா ஓரளவுக்கு ஹெல்த்தியாவே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து டல்லா இருந்தாங்க. இப்ப வந்து செம்ம ஹெல்த்தியா இருக்காங்க. இவங்க உள்ள இருக்கிறது பார்த்தீங்கன்னா, அரௌண்ட் ஒரு 4 சிக்ஸ் இருக்காங்க. ஸோ இப்ப நீங்க பார்க்குறீங்க இல்லையா? டாப்ல ரைட் கலர்ல வந்து ஒரு ப்ளூயிஷ் ஒயிட் மாரி இருக்காங்க. கிளியர் விங்ன்னு சொல்ல முடியாது. பட் ஆனா ரொம்ப லைட் கலர்ல இருக்காங்க. ஸோ சிக் வந்து வெளிய வரப்போ ஒரு அளவுக்கு டபுள் ஃபேக்டரா வரமாட்டாங்க. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல கலர்ஃபுல்லா வருவாங்க. ரொம்ப லைட் கலரா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டைம் நம்மகிட்ட இறங்கியிருக்கவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒயிட் பேஸ் மட்டும் தான் இறங்கியிருக்காங்க. கலர்லயே பார்த்தீங்கன்னா, ஒரு 1 ஆர் 2 மட்டும் தான் கலர்ல வராங்க. மத்த எல்லாருமே ஒயிட் பேஸு. ஸோ இது மட்டும் இல்லாம நம்மளோட அந்த கடைசி ஒரே ஒரு சிக் இருந்துச்சு இல்லையா? அந்த பேரும் பயங்கரமா இருப்பாங்க. இப்ப நீங்க பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாப் ஸ்பேங்கிள் தான். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு பைடு மாரி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம
ஹாஃப் ஸ்பேங்கிள், ஸ்பேங்கிளோட மார்க்கிங்கும் இருக்காங்க. நம்மளோட நெக்ஸ்ட் பேர் வந்து இவங்க தான். ஸோ இவங்க தான் மேல். அண்ட் தென் இவங்க ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பைடு. ஸோ இவங்க வந்து ஒரு 3 சிக் வச்சிருக்காங்க. அதாவது 3 எக் வச்சு 3மே ஹேட்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ 3மே வந்து பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு நல்லா குரோத்ல தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம ஃபார்ம்ல வந்து கடைசியா எக் வச்சவங்க இவங்க தான். ஸோ அதனால குரோத் எல்லாமே கொஞ்சம் வந்து டிலேடா தான் இருக்கும். ஏன்னா இப்ப தான் ஒரு 15 டேஸ் தான் ஆகப்போகுது எல்லாத்துக்குமே. ஸோ அதனால பரவால்ல ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு ஃபினிஷிங் தான் வந்திருக்காங்க. இவங்களும் சேம் ஒயிட் பேஸ் தான். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, மேலும் உங்களுக்கு வந்து ஒயிட் பேஸ் ப்ளூ இருக்கும். ஃபீமேலும் பார்த்தீங்கன்னா, ஒயிட் பேஸ் வந்து ப்ளூ கலர் பைடு வருவாங்க. ஸோ அதனால இவங்க குரோத் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க சிக் வந்து அப்ப கீழ இறங்கிட்டு இருக்காங்க. இன்னும் வளரவே ஆரம்பிக்கல. அதுக்குள்ள கீழ இறங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டைம் எடுத்து பாட்ல விட்டுட்டு இருக்கோம். ஸோ நெறைய பேர் டவுட் கேட்பாங்க. சிக் வந்து கீழ வந்துச்சுன்னா எடுத்து பாட்ல விடலாமா ப்ரோ? அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா நீங்க எடுத்து விடலாம். அவங்க ஒரு 25-30 டேஸ் வர்ற வரைக்குமே தாராளமா நீங்க பாட்ல எடுத்து விடலாம். பட் இருந்தாலும் ஒரு சில டைம் வந்து பேரண்ட் வந்து கொஞ்சம் அட்டாக் பண்ணுவாங்க. அந்த டைம்ல மட்டும் கொஞ்சம் நீங்க வந்து கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். அப்படி இல்ல அப்படின்னா சிக்க இழக்கிறதுக்கு நெறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்க தான் நம்மளோட லாஸ்ட் பேர். என்னடா இது உள்ள வந்து ஸ்பேங்கிள் இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமா மக்களே. ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு கோபால்ட் அண்ட் தென் பார்த்தீங்கன்னா, ஒயிட் ஃபேஸு. மேல் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து லைட்டா வந்து ஸ்பாங்கிள் மார்க்கிங்ஸ் மாரி தெரியும். பட் நானுமே அது ஸ்பாங்கிள் இல்ல லேஸ் விங் தான் நெனச்சிட்டு இருந்தேன். கடைசில பார்த்தா அதோட ஜெனரேஷன்ல கண்டிப்பா ஒரு ஸ்பாங்கிள் இருந்திருக்காங்க. இவங்க வந்து ஸ்பாங்கிள் ஸ்ப்ளிட்டா இருந்திருக்காங்க. ஸோ அதனால நமக்கு கிடைச்ச வந்து ஸ்பாங்கிள் சிக்கா இருக்கு. ஒரு சிக்கு வந்தாலும் தரமா ஸ்பாங்கிள் சிக்கா இறக்கி விட்டுருக்காங்க. ஸோ அதுல வந்து செம்ம ஹேப்பி. ஸோ என்ன சொல்றது, நம்ம ஃபார்ம்ல இப்ப தான் ஒரு ஃபர்ஸ்ட்டு ஸ்பாங்கிள் சிக் அப்படின்லாம் அதுவும் எதிர்பார்க்காம நமக்கு வந்து ஒரு ஸ்பாங்கிள் கிடைச்சிருக்கு. ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு செம்மையா இருக்காங்க. அதாவது நல்லா டார்க் கிரீன் அண்ட் தென் எல்லோ விங்ல ஸ்பாங்கிள் வந்திருக்காங்க. ஓகே மக்களே. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். அது மட்டும் இல்லாம நாம வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு ஜாக் பையனோட ஃபீமேல் சொன்னோம் இல்லையா? அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்ட்டு. ஸோ இவங்க தான் அந்த ஃபீமேல். இவங்களுக்கு வந்து ஐ இன்ஃபெக்ஷன் ஆச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவால்ல. ரெக்கவரி ஆயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நான் என்ன மெடிசின் யூஸ் பண்ணேன் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, மறக்காம கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த ஐடிசிஸ்க்கு தனியா ஒரு வீடியோ போடுறேன். ஸோ சின்ன சின்ன வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அத கண்டிப்பா உங்களுக்கு சென்ட் பண்றேன். எப்படியெல்லாம் இத ட்ரீட் பண்ணணும், என்ன மெடிசின்ஸ் யூஸ் பண்ணி இத கியூர் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அந்த வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே. இப்ப நம்ம கிவ் அவே செக்மென்ட்க்கு வந்துட்டோம். ஸோ கிவ் அவே செக்மென்ட்ட பொறுத்தவரைக்கும் நான் ஃபர்ஸ்ட்டே சொன்ன மாரி தான். நான் என்ன விஷயம் வந்து கிவ் அவேயா தரப்போறேன் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு எந்த மாரி காம்படிஷன் வைக்கலாம். ஏன்னா வந்து யாருக்கா இருந்தாலும் சும்மா தூக்கி குடுத்துற முடியாது இல்லையா? ஸோ கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் புடிச்ச மாரி ஒரு காம்படிஷன் ரன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் இருக்கேன். ஸோ அதுக்கு உங்களோட சஜஷன் கண்டிப்பா தேவைப்படும். ஸோ நீங்க யாராச்சும் உங்களுக்கு வந்து ப்ரோ இந்த மாரி ஏதாச்சும் பண்ணுங்க. மத்த சேனல்லாம் இந்த மாரி பண்றாங்க. நீங்க கொஞ்சம் டிஃபரண்டா இந்த மாரி பண்ணுங்கன்னு உங்களுக்கு ஐடியா வந்து எனக்கு கண்டிப்பா சஜெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு நீங்க வந்து எனக்கு கீழ மெசேஜ் பண்ணலாம். அதாவது கீழ கமெண்ட் பண்ணலாம். இல்ல வந்து எனக்கு சோசியல் மீடியா பேஜஸ்க்கு வந்து மெசேஜ் பண்ணலாம். ஸோ நீங்க என்ன வேணா பண்ணுங்க. ஆனா எனக்கு வந்து தெரிய வச்சுருங்க. ஸோ அதுல வந்து ரேண்டமா யாரோ ஒரு ஐடியாவ பிக் பண்ணுவோம். எந்த ஐடியா சூப்பரா இருக்கோ அந்த ஐடியா பிக் பண்ணுவோம். நானும் ஒரு 2, 3 ஐடியாலாம் வச்சிருக்கேன். ஸோ எந்த ஐடியா வந்து செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு, அந்த ஐடியா வந்து கண்டிப்பா வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். பண்ணிட்டு நெக்ஸ்ட் 2, 3 வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கிவ் அவே பத்தி கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு, கண்டிப்பா அந்த கிவ் அவே வந்து உங்க வீட்டுக்கே தேடி வர மாரி நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கு தனியா நீங்க சார்ஜஸ் எல்லாம் எதுவுமே பே பண்ண தேவையில்ல. ஸோ டோட்டலா கிவ் அவே அப்படிங்கிறது உங்களுக்கான விஷயம் தான். ஸோ அதாவது இந்த சேனல குரோத் பண்ணதே நீங்க தான். அதனால உங்களுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம்னு சொல்லலாமே. சின்ன ஒரு கிஃப்ட் என் சைட்ல இருந்துன்னு சொல்லலாம். அது யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறதுக்கு நானும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா அந்த ஒரு காம்படிஷன்ல எல்லாருமே கலந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிவ் அவேக்காக எத்தன பேர் வெயிட் பண்ணீங்க? அண்ட் தென் இந்த கிவ் அவே பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் அது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா, நம்மளோட அப்கமிங்ஸ் வீடியோஸ வந்து மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க இந்த கிவ் அவே பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் தான். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான மறக்காம டச் பண்ணிக்கோங்க. அப்பனா தான் நம்ம கிவ் அவே பத்தி போடுற எல்லா வீடியோஸும் இன்ஸ்டன்ட்டா உங்களுக்கு வந்து சேரும். இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, மறக்காம நம்ம சோசியல் மீடியா பேஜஸான Facebook அண்ட் தென் Instagramம மறக்காம போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும், இல்ல நமக்கு இத பத்தின ஏதாவது ஒரு விஷயம் நம்மட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும், மறக்காம எனக்கு வந்து அங்க பிங் பண்ணுங்க. ஸோ இது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, அந்த 7 டேஸ் 7 ஃபுட் சேலஞ்ச் வீடியோ உங்களால முடிஞ்சா நீங்க வந்து இந்த வித்தின் அ வீக் நான் இன்னொரு 2 வீக்ஸ் கழிச்சு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணலாம்னு இருக்கேன். ஸோ அதுக்குள்ள நீங்க வந்து எனக்கு வந்து வீடியோஸ் எல்லாம் சென்ட் பண்ணுங்க. ஸோ உங்களோட வீடியோஸும் நம்ம சேனல்ல கண்டிப்பா வரும். ஸோ இன்னொரு வீடியோல உங்க எல்லாத்தையும் மீட் பண்ற வரைக்கும் உங்கட்ட இருந்து டாடா பை சொல்லிட்டு போறது நான் உங்க வாலிபன் கௌதம். அண்ட் தென் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆம்ஜி பேர்ட்ஸ் வேர்ல்ட். ஓகே மக்களே, உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் தென் உங்க மெசேஜ்க்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மறக்காம எல்லாருமே பிங் பண்ணுங்க. நன்றி மக்களே.